ஹாய் வணக்கம், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ரவா கேசரி. ரவா கேசரிக்கு நம்ம ஃபஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ண போகிறோன்னா முந்திரியும் திராட்சையும் ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். நெய்யில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய் வந்து நல்லா மெல்ட் ஆனோன்னு முந்திரி போட்டுக்குவோம். முந்திரி நல்லா பொரிஞ்சோன்னு திராட்சை போட்டுக்குவோம். இந்த ரெண்டும் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அடுத்தது நம்ம வந்து ரவையை வறுத்துக்குவோம். ஒரு 1/2 கப் ரவை எடுத்திருக்கேன். அதில் ஒரு 1/2 ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒட்டாமல் இருக்கும், நல்லா கட்டி சேராமல் இருக்கும். இந்த ரவையை நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும், அப்புறம் கருப்பாயிடும் ரவை. நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா ரவை வறுபட்டுருச்சு. நம்ம இதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். நான் இந்த கப்பில் தான் 1/2 கப் எடுத்தேன். ஸோ இதில் வந்து நான் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ 2 கப் தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ வந்து இது நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் தான் ரவை போடணும். இப்போது தண்ணி ஓரளவுக்கு கொதிக்குது. நான் வந்து 2 ஏலக்காவை நுணுக்கி வச்சுருக்கேன். ஸோ அதை போட்டுக்கோங்க. இப்போ அடுத்தது ரவை போடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, ஒட்டுக்கா போட்டிங்கன்னா கட்டி சேர்ந்துக்கும். போடும்போது இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ நல்லா சிம்மில் வச்சுக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணிக்குவோம். நான் வந்து ஒரு 1/2 கப் ரவை எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 1/2 கப்லேருந்து 1 கப் வரைக்கும் சுகர் எடுத்துக்கோங்க. நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து எந்த சுகர் வேணாலும் எடுத்துக்கோங்க. உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சுகர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃபுட் கலர் யூஸ் பண்ணல. நான் வந்து நாட்டு சர்க்கரையே யூஸ் பண்ணங்காட்டி இந்த ப்ரௌன் கலர் வந்தது. ஸோ நீங்கள் வந்து இந்த சர்க்கரை யூஸ் பண்ணிங்கன்னா ஃபுட் கலரே யூஸ் பண்ண தேவையில்ல. இப்போ வந்து வறுத்து வச்ச முந்திரியும் திராட்சையும் போட்டுக்குவோம். இது கூட இன்னும் 1 ஸ்பூன் நெய் ஊற்றிக்குவோம். திரும்ப 1 ஸ்பூன் நெய் ஊற்றி நான் வந்து நல்லா கிளறிட்டுருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்மளுக்கு வந்து அது கட்டி சேராமல் நம்மளுக்கு வந்து கேசரி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து பிளேட்டிங் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு டேஸ்டியான ரவா கேசரி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மறுபடியும் இன்னொரு ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.